Hello friends, welcome to my channel. இன்னைக்கு நான் இந்த Nano Cure facial steamer பத்தி நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போறேன். இது எந்த ப்ராடக்ட் ரிவ்யூவும் கிடையாது. நான் யூஸ் பண்ணி பார்த்து என்னோட அனுபவத்தை நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ ஸ்டீமர்லாம் நம்ம நிறைய வாங்குவோம் फ्रेंड्स. டக்குன்னு அது வந்து பீஸ் போவும் இல்ல வர்க் ஆகாம இருக்கும். ஏன்னா நான் வாங்கி அந்த மாதிரி நடந்துருக்கு. இந்த ஸ்டீமர் நான் ஒரு 6-7 மாசமா நான் வாங்கி யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். ரொம்ப நல்லா இருக்கு. கொஞ்சம் காஸ்ட் தான், ஒன் டைம் இன்வெஸ்ட்மென்ட் தான். ஆனா பெஸ்ட் ப்ராடக்ட் தான் நான் சொல்லுவேன். இப்போ ஓபன் பண்ணி பார்க்கலாம். இது வந்து நல்லா ஹேண்டில் வச்சு நல்லா தூக்குறதுக்குலாம் ரொம்ப ஈஸியா ஹேண்டிலோட கொடுத்திருக்காங்க. அது ரொம்ப பெஸ்டா இருக்கு. இந்த ஸ்பாஞ்ச் எல்லாம் எதுக்குன்னா நம்ம இந்த தலைவலிக்குலாம் ஒரு மாத்திரை கொடுப்பாங்கல फ्रेंड्स, இந்த கிரீன் கலர்ல அந்த டியூப் அந்த லிக்விட் இதல போட்டு நம்ம ஸ்டீம் பண்ணதா அது கொடுத்திருக்காங்க. இப்போ இத நான் ஃபுல்லா எடுத்து காட்றேன் உங்ககிட்ட. ரொம்ப weight ரொம்ப கம்மியா தான் இருக்கு फ्रेंड्स. கூடவே இந்த மூடியும் கொடுத்திருப்பாங்க. இது க்ளோஸ் பண்ணிக்கிற மாதிரி மேலே ஒரு கவர் கொடுத்திருப்பாங்க. அந்த மூடியும் கொடுத்திருப்பாங்க. நம்ம ஸ்டீம் எல்லாம் பண்ணி முடிச்ச வாட்டி நம்ம க்ளோஸ் பண்ணி வெச்சோம்னா எந்த பூச்சும் உள்ள போகாம நல்ல சேஃப்டியான பர்பஸ்க்கு தான் இந்த மூடியும் கொடுத்திருக்காங்க. இதுவும் ரொம்ப நல்லா இருக்கு. இது எப்படி யூஸ் பண்ணலாம்ங்கறதை நான் உங்ககிட்ட இத ஆன் பண்ணியே நான் காட்றேன். இந்த பேக் சைடுல இந்த பிங்க் கலர்ல பாட்டில் கொடுத்திருப்பாங்க. பாருங்க இங்க இருக்கு. இத வந்து நீங்க மேலால மெதுவா தூக்குனீங்கனாவே அந்த பாட்டில் நம்ம கையோட வந்துரும். பாருங்க फ्रेंड्स, இதுதான் அது. இது வந்து இந்த வாட்டர் பாட்டில் மூடி மாதிரி தான் இருக்கும். என்ன फ्रेंड्स, வாட்டர் பாட்டில் மூடி மாதிரி தான் இருக்கு. அத நீங்க ஓபன் பண்ணி நம்ம அதில தான் தண்ணி ஊத்த போறோம். இந்த மேலே வந்து ஸ்ப்ரிங் மாதிரி கொடுத்திருப்பாங்க. இது வந்து அதில அழுத்தினா தான் அதில தண்ணி வரும். என்னங்க फ्रेंड्स, இப்போ நம்ம கழட்டுவோம். கழட்டிட்டு நான் தண்ணி ஊத்தி காட்றேன் உங்களுக்கு. இந்த மூடி மட்டும் தான் फ्रेंड्स கொஞ்சம் வந்து டெலிகேட்டான ப்ராடக்ட். இத பத்திரமா வெச்சுக்கணும். நம்ம குழந்தைங்க கிட்டலாம் இத கொடுத்துறாதீங்க. இது அழுத்தவும் தான் அதில் தண்ணி அந்த ஸ்டீமர் மிஷினுக்குள்ளே தண்ணி வரும். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் உங்களுக்கு இது தண்ணி நான் ஊற்றி காட்டுறேன். இதில் எவ்வளோ தண்ணி ஊற்றணும்னா இதுலேயே அந்த கோடு அளவும் கொடுத்துருப்பாங்க. என்ன ஃப்ரெண்ட்ஸ், அந்த கோடு அளவு தான் நீங்கள் தண்ணி ஊற்றணும். அந்த அளவு ஊற்றி இதில் கமுத்து வச்சிட்டிங்கன்னா அந்த தண்ணி இதில் இறங்கி நமக்கு வந்து ஸ்டீமர் வெளியே வரும். இதுக்குள்ளே தண்ணி இறங்கிடும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்து ஸ்டீமர் பண்ணி முடிச்ச வாட்டி இந்த தண்ணியெலாம் எடுத்துட்டு அப்புறம் க்ளீனாக வச்சுக்கோங்க. இந்த கோடு இருக்குல்ல फ्रेंड्स, இந்த கோடு அளவு தான் நம்ம தண்ணி ஊற்றணும். நிறைய ஊற்றிடாதீங்க. இந்த கோடு அளவு தண்ணி ஊற்றி நீங்கள் க்ளோஸ் பண்ணி அதில் நம்ம ஃபிட் பண்ணிடணும் फ्रेंड्स. இப்போ பாட்டிலில் தண்ணி ஃபில் பண்ணிட்டேன். இப்போ நான் இதில் செட் பண்ணிக்கிறேன் फ्रेंड्स. பாருங்கள், நம்ம வச்ச உடனே அந்த தண்ணி எல்லாமே கீழே வந்துருச்சு. பாருங்கள், இப்போ நம்ம சுவிட்ச் ஆன் பண்ணிக்கலாம். சுவிட்ச் ஆன் பண்ண உடனே இதில் ஸ்டீமர் வந்துடும். அது ரொம்ப ப்ளஸ் பாயிண்ட்டு. ரொம்ப நேரம்லாம் வெயிட் பண்ண தேவையில்லை. சுவிட்ச் ஆன் பண்ண உடனே ஸ்டீமர் வந்துடும். ஃபஸ்ட்டு கொஞ்சம் லைட்டாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் ஒரு 2-3 செகண்ட்லேயே உங்களுக்கு நல்ல ஸ்டீமர் வரும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், 2-3 செகண்ட்லேயே நல்ல ஸ்டீம் வர ஆரம்பிச்சிருச்சு. நமக்கு வந்து தலைவலி இருக்கிறப்பெல்லாம் காமிக்கிறப்பெல்லாம் ரொம்ப எதமான சூட்டில் இருக்கும். சாதாரண ஸ்டீமரில் அப்படி இருக்காது. ஒரு நிமிஷம் நம்ம காமிச்சிட்டு இருந்தோம்னாவே சுல்லுன்னு படும். நம்ம ஃபேஸை நவுத்துவோம். இதில் அப்படி இருக்காது ஃப்ரெண்ட்ஸ். இந்த காட்டன் எதுக்கு கொடுத்துருக்காங்கன்னா இந்த கப்பு கொடுத்துருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த கப்புக்கு நடுவில் அந்த காட்டனை வச்சுக்கோங்க. நமக்கு இந்த தலைவலிலாம் இருக்கிறப்பலாம் சில பேத்துக்கு வந்து இந்த க்ரீன் கலர் டேப்லெட் கொடுப்பாங்க. கொதிக்கிற தண்ணியில் போட்டு வேது பிடிங்கன்னு சொல்லிட்டு அந்த டேப்லெட்டை நம்ம வந்து இதை கட் பண்ணிவிட்டு இதோட மருந்தை வந்து அந்த காட்டனில் ஊற்றி நம்ம ஸ்டீமரில் செட் பண்ணி நம்ம எப்பயும் போல் வேது பிடிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப நல்லா வரும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா இருக்குது. இது ஒரு பெஸ்ட்டு ஸ்டீமர் வாங்கணும்னு நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இதை நீங்கள் தாராளமாக வாங்கலாம். நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எவ்வளோ ஸ்டீம் வருது நமக்கு தலைவலிக்கிறப்ப ஃபேஷியல் பண்ணுறப்பலாம் இது பெஸ்ட்டு ஸ்டீமர் தான் நான் சொல்லுவேன். யூஸ் பண்ணி முடிச்ச வாட்டி அந்த பிங்க் கலரில் இருக்க பாட்டில் தண்ணி சூடான வாட்டி நீங்கள் எடுத்து கீழே ஊற்றிட்டு அதுக்கப்புறம் பேக் பண்ணி வைங்க. ரொம்ப நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் இந்த ஸ்டீமர். நீங்களும் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.